எல்லா விதமான விமானம், ஹெலிகாப்டர்ல கருப்பு பெட்டி அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டு வருது. கருப்பு பெட்டினா என்ன? எங்க இருக்கும்? எப்படி பயன்படுத்துறாங்க? அதனால என்ன யூஸ் அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விமானம் இல்லைன்னா ஹெலிகாப்டர்ல இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ற ஒரு கருவி தான் இது. விபத்துக்குள்ளாகும் போது எதனால ஆச்சு, ஏன் இப்படி அப்படிங்கிற காரணத்தை இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். கருப்பு பெட்டி அப்படின்னு சொன்னாலுமே இது வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா விமானத்திலேயோ இல்லைன்னா ஹெலிகாப்டர்லேயோ சேதம் ரொம்ப கம்மியாக இருக்கிற பக்கமாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கருப்பு பெட்டி பார்த்தீங்கன்னா 2 பகுதியை பிரிக்கப்பட்டிருக்குது. ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா விமானியோட வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பகுதி விமானத்தோட வேகம், திசை, பறக்கிற உயரம் இந்த மாதிரியான முக்கியமான 400 காரணியை சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இந்த கருப்பு பெட்டி டைட்டானியம் அப்படிங்கிற தனிமத்தால் ஆனது. இதனால புவியீர்ப்பு விசையை விட 3400 மடங்கு அதிகமான விசையையும் 1000 டிகிரி செல்சியஸை விட அதிகமான வெப்பநிலையையும் தாங்க முடியும். அதனால தான் இது ஃபயர் ஆனாலும் இதில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. விமானம் இல்லைன்னா ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிருச்சுன்னா இந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு சவுண்டு 30 நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த பாக்ஸோட வெயிட் 13 பவுண்டு. உப்பு தண்ணியில் விழுந்தாலுமே இதுக்கு எந்த டேமேஜும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தீயில எரிஞ்சாலும் தண்ணியில் விழுந்தாலும் இதில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப செக்யூராக இருக்கும். இப்போ கொஞ்ச நாளாகவே கருப்பு பெட்டியில் 2 சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழுந்தாலுமே மிதக்கிற மாதிரி இருக்கணும், ஈஸியாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான்.